திருவள்ளூர் அருகே சவுடு மண் குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் எம்எல்ஏ ரவிராஜ் தலைமையில் ஜேசிபி இயந்திரத்தை சிறைப்பிடித்து கிராம மக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அடுத்த செஞ்சி ஊராட்சிக்கு உட்பட்ட செஞ்சி மதுரா கண்டிகை கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த கிராமத்தில் சென்னாவரம் ஏரியில் சவுடு மண் குவாரிக்கு அரசு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் பொக்லைன் இயந்திரங்கள் மூலம் லாரிகளில் ஏரியில் இருந்து சவுடு மண் ஏற்றிச் செல்ல ஏற்பாடுகள் நடைபெற்றது. இது குறித்து தகவல் அறிந்த கிராம மக்கள் முன்னாள் எம்எல்ஏ ரவிராஜ் தலைமையில் திரண்டு மண் எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து ஜேசிபி இயந்திரம் மற்றும் லாரியை சிறைப்பிடித்து சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கிராம ஏரியில் இருந்து மண் எடுக்கப்பட்டால் நிலத்தடி நீர் சரிந்து குடிநீர் விவசாயம் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், குறிப்பாக எங்கள் கிராமத்தில் இருந்து திருவள்ளூர், பேரம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று வர இந்த ஒரு சாலை மட்டுமே உள்ளதால் ஏரியில் இருந்து சவுடு மண் ஏற்றி வரும் லாரிகளால் இந்த சாலை சேதமடைந்து குண்டும் குழியுமாக ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் ஏரியில் மண் அள்ள எதிர்ப்பு தெரிவித்து கொளுத்தும் வெயிலிலும் பொருட்படுத்தாமல் சாலையில் அமர்ந்து முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உயர் அதிகாரியிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து கிராம மக்கள் கலைந்து சென்றனர். நூற்றுக்கணக்கான லாரிகளிலே ஒரு மாஃபியா கும்பல் எடுத்து செல்கிறது. இந்த சாலை நீங்கள் ஒன்றா போய் பாருங்கள். கடைசி வரைக்கும் டூ வீலர் செல்வதற்கு, மோட்டார் சைக்கிள் இருசக்கர வாகனம் செல்வதற்கு லாய்க்கற்ற சாலையாக இருந்து கொண்டிருக்கிறது. சாலை 2 நாளில் மக்கள் பயன்பாட்டிற்கு உகந்ததாக இருக்காது. எனவே மக்களுடைய சார்பாக, இந்த மதுரா மேட்டுக்கண்டிகை கிராமத்தின் சார்பாக, கிராம மக்களின் சார்பாக இதை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.